அப்பா எவ்வளோ துணி. சரி மிஷினில் தானே போட போகிறோம், எடுத்துகிட்டு போய் போடுவோம். இருக்கா, நான் துணி துவைக்க போகிறேன், மிஷினில் தானே போடணும், நீ போய் உட்காருக்கா. ஏய் இருக்கட்டும் ஹரிதா. அட நீ போக்கா, நீ தண்ணி எல்லாம் தூக்காத, இந்த டைமில் வெயிட்லாம் நிறைய தூக்காத போ. சரி சரிடி, சரி நான் அப்போ போகிறேன். சஞ்சனா என்ன பண்ணுறா? அவளா ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்காக்கா. சரி சரி, நான் அவளை போய் பார்த்துக்கிறேன், நீ இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துரு. சரிக்கா நீ போ. சரி, அதுக்குள்ளே போய் நம்ம சாமான்லாம் தொலைக்கிட்டு வந்துடுவோம். இது தோச்சு முடிக்கிட்டோம். கையோடு போய் காய வச்சிருவோம் எல்லாத்தையும். அப்புறம் அக்கா வந்து நான் செய்கிறேன்னு நின்றுப்பா. அப்பாட, அவ்வளோதான், துணி துவைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு.